கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். ஆம் என கண்பானவர்களே, இந்த மாதம் ஒரு கிருபையின் மாதம். அவருடைய கிருபையை அனுதினமும் ருசிக்கிற ஒரு மாதம். அவருடைய கிருபையிலே ஸ்திரப்பட்டு உறுதிப்படும் ஒரு மாதமாக இருக்க கடவது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்பி தேவனுடைய கிருபைக்காக முழங்காலில் நின்று கிருபை தாரும், கிருபை தாரும் என்று மன்றாடி ஜெபியுங்கள். பிறகு கர்த்தர் சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாராட்டின அளவற்ற கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு அதிகாலை எழுந்து கொள்கிற பழக்கம் இருந்தது. தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமிடம் தன் மகனாகிய ஈசாக்கை பலி செலுத்த சொன்னபோது அது அவருடைய உள்ளத்தை மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கின போதிலும் கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்ற அதிகாலமே எழுந்து கொண்டார். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் பெரிய கிருபை பாராட்டி ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் அவர்களுக்கு மன்னா பொழியும்படி செய்தார். வனாந்தரத்திலே அவர்கள் விதைக்கவில்லை, தண்ணீர் பாய்ச்சவில்லை, வயல் நிலங்களிலே நாற்று நடவும் இல்லை. ஆனால் கிருபையாக 20 லட்சம் இஸ்ரவேலருக்கும் காலைதோறும் மன்னாவை கர்த்தர் பொழிந்தருளினார். 40 வருடங்கள் தொடர்ந்து மன்னா பொழிந்தது. அதிகாலையில் விளங்கின தேவ கிருபையை மோசே மறந்து விடவில்லை. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்று ஜெபித்தார். அந்த கிருபையை மோசேக்கு கொடுப்பதற்காக விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று கர்த்தர் சொன்னார். நீங்கள் கிருபையிலே பெருக வேண்டுமானால் அதிகாலை வேளையிலே தேவனுடைய சமூகத்தை தேட வேண்டும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பிதாவே, நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உங்க சுத்த கிருபை. எங்களை இம்மட்டும் காத்து வழிநடத்தின மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உடைய கிருபையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.